ChuChu TV விளையாட்டு களம். பச்சை பச்சை நிறம். நாம ஆரம்பிக்கலாம். நாம ஒன்னா விளையாடலாம். இதுதான் கொய்யா பழம். இது பச்சை நிறத்துல இருக்கு. இதுதான் பேரிக்கா. இதன் நிறமும் பச்சை. வாங்க நாம பொம்மை செய்யற இடத்துக்கு போகலாம். நாம இப்போ பொம்மை செய்யலாம். பொம்மை செய்யும் கருவி. பச்சை நிற பந்துகளை இதுக்குள்ள போடுங்க. வந்துடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. அற்புதமா இருக்கு. சர்ப்ரைஸ். இது ஒரு பொம்மை செடி. இது பச்சை நிற செடி. சர்ப்ரைஸ். இது ஒரு பொம்மை கிளி. பச்சை நிற கிளி. சர்ப்ரைஸ்.
பச்சை நிற பேருந்து. சர்ப்ரைஸ்! இது பொம்மை டிராக்டர். இதன் நிறம் பச்சை. பச்சை நிற பொருட்களை எடுங்க. இது ஒரு பச்சை நிற செடி. இது ஒரு பச்சை நிற கிளி. பச்சை நிற பேருந்து. இது ஒரு பொம்மை டிராக்டர். இதன் நிறம் பச்சை. நாம விளையாடிக்கிட்டே பச்சை நிறத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு புது நிறத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். மறுபடியும் பார்க்கலாம். நீலம். நாம ஆரம்பிக்கலாம். நாம